So, hello everyone. Welcome to today's episode. So, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்கு. எப்படி இருக்கு ஈஸ்வர்? கிளவுஸ் குள்ள கை விட்டுக்கோடா, குளிரும். ஸோ இன்னைக்கு பயங்கரமாக ஸ்னோ அடிக்கிறதுனால இவருக்கு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. ஸோ பேட்டியோலேயே பாருங்கள் தெரியும், விளாட்ற அளவுக்கு நல்லா ஸ்னோ வந்து அக்யூமுலேட் ஆகிடுச்சு. இதுக்கே எங்களுக்கு டாப் வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு, சைட்லேருந்து வர ஸ்னோ மட்டும்தான். அதுக்கே பட்டு இவ்வளோ ஸ்னோ வந்து பட்டு இருக்கு. ஸோ வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் அடிச்சுட்டு தான் இருக்குது பயங்கரமாக. கம்ப்ளீட்டாக ஒயிட்டாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் தெரியல. இப்படி இருக்கு பாருங்க. How is that hole standing? Watch me how I do it. I don't describe it. ஸ்னோவில் ஹோல் போட்டுட்டு இருக்காராம் அவர். Look at our plants. அந்த பிளான்ட் அவ்வளோதான் வரைச்சி போச்சு. அது காஞ்சிடுச்சு. சம்மர் பிளான்ட் இன்னும் எடுத்து போடாமல் நம்ம வச்சுருக்கோம் சும்மா. அப்புறம் பேர்ட் ஃபீடர் அதுவும் எடுத்து வைக்க மறந்தாச்சு. சேர் அது கவுத்து போட்டாச்சு, அது அப்படிதான் இருக்கும். நிறைய இருக்கா? It's not making one. It's not rolling anything. Snowman பண்ண போறாரா இவர்? We should have used the grabby thing. But it's okay. அத வச்சு ஸ்கூப் பண்ணிக்கோடா. அத வச்சு ஸ்கூப் பண்ணிக்கோ. Okay. அவரோட ஸ்னோ டாய் எல்லாமே வந்து கீழே ஸ்டோரேஜில் வச்சுருக்கோம். போய் எடுத்துகிட்டு வரணும். காலைல ஏஞ்சதும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ இருந்ததுனால ஃபுல்லாக விளாண்டுட்டு இருக்காரு. You were the one who told me to play in the video. இன்னொரு சைடு யாருடா அப்பா? ஒரு சைடு மட்டும் தான் வச்சிருக்க. இந்த சைடு ஸ்னோ வந்துருச்சு, அந்த இதுலயும் ஸ்னோ போடுங்க, அப்பதான் ஸ்னோமேன் குண்டா வரும். நானும் வந்துட்டேன். இருக்கு பாரு நிறைய ஸ்னோ. அப்படியே ஸ்கூப் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்கூப் பண்ணிட்டு மேக் அ பிரஸ். க்ளோஸ் பண்ணிடுங்க எடுத்து. You close the door. It's not working. You flip it over. The other sides are getting released. Open it. Wow, we made a snowman. I see. Wait, no. We don't need to say the fish. Kick them out of here. Wow. Let's make an army of snowman. பண்ணலாம். Okay. Here. போதும். Make it right next to it. Whoa! Whoa! Make it right there. Here. Right there. Yeah. Yes. Oh no, the snowman's a little bit broke. Achacho. But it's okay. Wow. Ayayo. Ayayo. It's okay. It's still standing like balls. It's still a... Snowman army வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காராம் அவரு. ஏன் ஈஷு? பண்ணுங்க ஸ்னோமேன் ஆர்மி ரெடி பண்ணுங்க ஃபுல்லா. There's two ஆமா, soldiers. two soldiers-ஆ? டாடியா என்ன சொன்ன?
அவன் என்ன சொல்றான், யூ லைட் டு மீ எஸ்டர்டே வந்து ஸ்கூல் இருக்குன்னு சொல்லி தானே நான் ஃப்ரெண்டு வீட்ல இருந்து கூப்பிட்டு வந்தேன். இன்னைக்கு காலையில ஸ்கூல் இல்லைன்னு சொல்ற, அப்ப நீ எஸ்டர்டே சொன்னது போய் தானேன்னு கேக்குறான். ஏன்னா நைட்டு ஸ்னோ பெயின் எனக்கு தெரியுமா, காலைல உன் ஸ்கூல் லீவ் விடுவாங்கன்னு எனக்கு தெரியுமா? ஸ்கூல் போகலன்னு சொல்லி காலையிலே உட்காந்து டிசப்பாயிண்ட் ஆகிட்டு உட்காந்து கத்திட்டு இருக்கான். ஏண்டா டேய், காலையில் எழுந்து ஐயோ முட்டை யாரெல்லாம் இது வந்து எல்லா கடையிலையும் இருக்கும். இந்த அது என்னது, இந்த வெர்மிசெல்லி எக்கு வச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணால் செம்மையாக இருக்கும். ஆமாம், ரைஸ் ஸ்டிக் வெர்மிசெல்லின்னு சொல்லிட்டு நான் அந்த எப்படி வருதுன்னு காட்டுறேன். ஒன்றும் இல்லை, நம்ம இடியாப்பம் பண்ணுவோம்ல, இடியாப்பம் பண்ணி முட்டை இடியாப்பம் மாதிரி பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் இது. இன்ஸ்டண்ட்டாக இருக்குது. இது அப்படியே வேக வச்சுக்கிட்டு முட்டை போட்டு செஞ்சுட்டு, என்ன வேணும்ப்பா? உப்பு யா, முட்டையை செஞ்சுட்டு அதில் அந்த வேக வச்ச வெர்மிசெல்லி போட்டால் சூப்பராக ரெடி ஆகிடும். இருங்க காட்டுறேன். வேக வச்சு வச்சுருக்காங்க பாருங்க. ஆமாம், நம்ம இடியாப்பம் மாதிரியே தான் இருக்கும். மேபி நம்ம தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா அதே மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே படுத்துட்டு என்னம்மா கத்திக்கிட்டு இருக்கான் பாருங்க. அடுத்து கிளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். குடிக்கணுமா? சார்ஜ் ஆக்சுவலாக 2 பார் 3 பார் இருக்கும், 2 நாள் செய்யலாம். ஒரு பார் வாங்கணும், $2 தான் நினைக்கிறேன். ஆமாம், நான் வந்து நம்ம அட்லாண்டிக் சூப்பர் ஸ்டோரில் வாங்கணும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோலேயே நான் காமிச்சிருப்பேன் இது எவ்வளோ என்ன ஏதுன்னு. அப்பயும் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் நல்லா இருக்கும். இது செஞ்சால் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நல்லாயிருக்கும். சம்டைம் நைட்லேயும் பண்ணலாம் டின்னருக்கு. ஆமாம், முட்டை போடுறதுனால பிரேக்ஃபாஸ்ட்டில் பண்ணால் ஹெல்த்தியாக இருக்கும். மாவு வந்து காலி ஆயிடுச்சு. மாவு ஒரு பக்கம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாவை போட்டுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே டைமர் செட் பண்ணியாச்சு. ஒரு 40 மினிட்ஸ்க்கு செட் பண்ணியிருக்கேன். 40 மினிட்ஸ் உளுந்து ஓடிச்சுன்னா அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அரிசியை போடலாம். மீன்வாயில் ரியானுக்கு இன்னும் வீட்டில் நாங்களாம் சாப்பிட்டுட்டோம். ஸோ அவருக்கு ஆப்பிள் பியூரி பண்ணலான்னு ஒரு ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு வேக வச்சு கொஞ்சம் அடிச்சிடலான்னு. பாத்திரமும் பயங்கரமாக சேர்ந்துருச்சு. நெக்ஸ்ட்டு டிஷ்வாஷர் போடணும். இவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அப்புறம் தான் டிஷ்வாஷர் போடணும். ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெட் டுகெதர் இருந்துச்சு. நான் அந்த ஃபுட்டு மட்டும் எடுத்திருப்பேன் எல்லோரும் என்னென்ன செஞ்சுட்டு வந்தோன்னு. அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கவே மறந்து போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பேசிட்டு. ஸோ அந்த ஃபுட்டு மட்டும் நான் உங்களுக்கு நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஆமாம், கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நிறையா இதெல்லாம் அடிக்கடி பண்ணிக்கிட்டே தான் நம்ம எல்லா டிஷ்ஷும் மிக்ஸ் அடிக்க முடியும். ஈஸ்வருக்கு ஒரு பக்கம் ஆப்பிள் கட் பண்ணி வச்சாச்சு. இவருக்கு ஒரு பக்கம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். இதை அப்படியே வந்து வேக வைக்க போகிறேன். சும்மா குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்து அடித்தா நல்லா பியூரி ஆகிடும். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. அப்படியே எடுத்துட வேண்டியதான். கொஞ்சம் ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைச்சி பாப்பாக்கு பியூரி கொடுத்துடலாம். ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி. பண்ண போகிறேன்.
shoot the two snowmans. Oh. Shooting now. இந்த ஸ்னோமேனா ஒரு ஷூட் பண்ணுமோ? என்னடா அவன் மண்டையில ஒரே போட்டு போட்டு. Nice. We can watch them, right? Yeah. The snowman's head is just not giving. காட்டதா? It's a written gift from Hunter and Haley. Why didn't you keep on? அப்பையும் கீழே தான். சரி இங்க பாரு எப்படி காத்துல எப்படி பறக்குது ஸ்னோ. குளிர்லையாடா கோட்டு போடாம நிக்கிற? I'm not. Wait, let's do this. என்ன பண்ண பண்ணுவ? Knock it down. சரி நாக் அவுட் பண்ணிட்டு வா. காத்துல ஸ்னோ கண்ணாப்புனா நடிக்குது. Oh my hand, let's go again. ஆமா. I just still wanna maybe. ஸோ எங்க ஏரியாவே வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஸ்னோ ப்ளோ பண்ணிட்டு போயிருக்காங்க. மார்னிங் இருந்து பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா ஆமா ஸ்னோ வந்து கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. இப்பதான் ஸ்னோ ஃபால் வந்து குறைஞ்சிருக்கு. அதனால அவங்க கொஞ்சம் கிளீன் பண்ணவும் அடுத்து இன்னும் ஸ்னோ எதுவும் விழாம கொஞ்சம் ரோடு கிளீனா இருக்கு. எவ்வளோ ஸ்னோ கிளீன் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இங்கெல்லாம் பாருங்க மலை மாதிரி குஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரீயான இடம் இருந்துச்சுன்னா கொண்டு வந்து குமிச்சிருவாங்க. ஸ்னோ கொஞ்ச நாள் கரையாம கிடக்கும். காத்து வேற பயங்கரமா அடிக்குது. ஆமா இன்னைக்கு இப்படி இருக்கு விண்டு. ஊரே பாத்தீங்கன்னா தெரியும் ஒரே ஒயிட்டா இருக்கும். காத்து எப்படி இருக்குன்னு இங்க பார்த்தாலே தெரியுது பாரு. எப்படி ஸ்னோ அப்படியே பறந்து போகுதுப்பா. சுச்சோ என்ன இப்படி அடிக்குது காத்து. தள்ளுது தானே. இல்ல அந்த இடத்துல ஸ்னோ ரோட்ல இருந்துச்சு. திரும்பும் போது கரெக்டா டயர் சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதான் நான் காத்தா என்னன்னு நினைச்சேன். பயங்கர ஸ்னோப்பா. ஆமா 20 இன்ச் நாங்க கண்டிப்பா அதை விட அதிகமா தான் இருக்கும். சரி ஆக்சுவலா வந்து கார்ல இந்த மாதிரிலாம் வச்சுட்டு போக கூடாது. பட் என்ன பண்ண முடியும்? ஆபீஸ்ல இருந்து வர டைமா இருக்கும். எல்லாம் வேலையை முடிச்சிட்டு அப்படியே கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போய் சேருவோம். நம்மளே போன வருஷம் இந்த நிலைமையில தான் இருந்தோம். இந்த வருஷம் ஏதோ கராஜ் நிறுத்தினால ஒண்ணும் தெரியல. ஸ்னோ கிளீனிங்லாம் சில அபார்ட்மெண்ட்ல இருக்காது. ஸோ வந்து ஒரு தடவை வந்து ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணி விடுவாங்க, அவ்வளோதான். ஃபுல்லாலாம் மெயின்டைன் பண்ணலன்னா கொடூரமாக இருக்கும் ஆக்சுவலாக. ஆமாம் சில அபார்ட்மெண்ட்ல அந்த மாதிரி தான். அபார்ட்மெண்ட்ல மெயினாக வந்து எப்படி ஸ்னோ க்ளீன் பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நானே எடுத்துக்கினேன், உள்ளேருந்து வெளில வரும்போது ஸ்னோ வந்து ஃபுல்லாக இருந்துச்சுன்னு வச்சுக்க, வெளியிலே வர முடியாது. உள்ளேருந்து இப்படி வெளியே வர முடியாது. வர்றப்பவே வந்து உனக்கு எனக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நிறைய இருக்குது, இது த்ரெட்டு நிறைய இருக்குது வின்டர் டயரில். பேக்கில் வந்து த்ரெட்டு கம்மியாக இருக்குது. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு எப்படியோ போயிருதுன்னு வச்சுக்கோ. இப்போ ஃப்ரண்ட்லேயும் அந்த த்ரெட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா என்னால் வர முடியாது. ஸோ அதனால் வந்து ஸ்னோ கிளீனிங் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் கரெக்டாக பண்ணணும். அது பண்ணுறாங்களான்னு வந்து நீங்கள் கேட்டுட்டு போகிறது நல்லது. இந்த மாதிரி டைமில் ரொம்ப டிஃபிகல்ட் ஆகிடும், வெளியே வர முடியாது. இதுக்குள்ளே எவ்வளோ சேத சகதியமாக ஃபீல் ஆகுதுல்ல. அது இந்த சால்ட் போடுறாங்கல்லப்பா, அது வந்து அப்படியே கரைச்சி கீழே ஏற்கனவே இருக்க தூசி எல்லாம் சேர்த்துட்டு காத்து அடிக்கிறது உங்களுக்கு தெரியுதா வீடியோலன்னு தெரியல. பட் காத்து அடிக்கும் போது அப்படியே இந்த ஸ்னோ எல்லாம் பறந்து போகுது. எப்படி வரேன் அப்படியே ஒயிட்டா பார்க்கவே செமையா இருக்குல்ல. பார்க்கும் போதே ஆசையா இருக்கு போகணும்னு. அப்படியே இங்க திருப்பினா அரை சேரும் சகதியமா இருக்கு. ஸ்னோ பத்தியா எப்படி காத்துக்கு காத்துக்கு ஸ்னோ அப்படி அடிச்சுக்கிட்டு வருதுப்பா. யா நேத்து லாஸ்ட் 2 days நடந்த ஐஸ் ஃபெஸ்டிவல் இந்த ஸ்ட்ரீட்ல தான். சைடுல எல்லாம் இருக்கு பாருங்க ஸ்கல்ப்சர். இப்பதான் அந்த சைடு தள்ளிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து ஸோ அங்கங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த ஸ்கல்ப்சர் செஞ்சதெல்லாம் தெரியுது பாருங்க. ஆனா என்ன ஷேப்னு தெரியல. நான் நேற்று நைட்டு பார்க்கலான்னு சொல்லி வந்தேன், பிகாஸ் பட் ஆல்மோஸ்ட்
எல்லாம் லைட்டா கரைஞ்சிருச்சு, அதனால ரிட்டர்ன் போயிட்டோம் நாங்க. நேத்து கொஞ்சம் டெம்பரேச்சர் நல்லா இருந்துச்சுல்ல, மாறி மாறி வருது, ஒன்னத்தையும் பண்ண முடியல. நேத்து கொஞ்சம் ஆக்சுவலா விட்டு ஒழுங்கா டெம்பரேச்சர் ஐஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு இருக்கும். இதெல்லாம் இந்த ஸ்ட்ரீட்லயும் இருக்கு போல, எல்லா ஸ்ட்ரீட்லயும் வச்சிருந்தாங்க இந்த ஏரியால. அங்க ஒரு பென்குயின் மட்டும் அப்படியே இருக்குது. அங்க ஒரு ஸ்னோஃபி பண்ணியிருந்தாங்க, அது இருந்துச்சு. பென்குயின் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு டவுன் டவுன்ல பண்ணது இருக்கும் மேபி, ஐ மீன் ஆல்டர்னில பண்ணது. ஏன்னா அது கொஞ்சம் மொத்தமா பண்ணியிருந்தாங்கல்ல. என்னப்பா அது, பிரேக் கூட போட முடியாது போல, ரொம்ப இதா இருக்கு, ஸ்டிப்பா இருக்கு. இதுதான் பிரச்சனை. இது வந்து நம்ம வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா ஓட்டிட்டு வரணும். ஓகே, ஐ மீன் இந்த டயர் ஃப்ரண்ட் டயர் சூப்பரா இருக்கு, புதுசா போட்டது. அதை வச்சு தான் எஸ்கேப் ஆகிட்டு இருக்கேன், அந்த ஒரு ஃப்ரண்ட் டயரை வச்சு. யாருமே இல்லை ரோட்ல. இந்த ஐஸ் ஃபெஸ்டிவல் உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் டே நடந்தது எடுத்து போட்டிருப்பேன், இந்த கார் பண்ணதெல்லாம். பட் சாட்டர்டே சண்டே எங்களால் கேட்சப் பண்ண முடியல. சாட்டர்டே அந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்து போயிருந்தோம்ல, காம்படிஷன் வச்சுருந்தாங்க கிட்ஸுக்கு, அதுக்கு போயிருந்தோம். அப்புறம் சண்டே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மீட்டப் அப்படின்னு எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து என்ஜாய் பண்ணோம். லாஸ்ட் இயர் வந்து கார்விங்க பார்க்கல, ஐஸ் இதெல்லாம் பார்த்தோம். ஸ்கல்ப்சர்ஸ்லாம் வந்து அதுக்கப்புறம் பார்த்தோம். இந்த வருஷம் வந்து கார்விங்க பார்த்தோம், ஸ்கல்ப்சரை பார்க்கல. ஆமா, இட்ஸ் ஓகே, தட்ஸ் ஹவ் இட் இஸ். எப்படி இருக்கு பாரு ஆல்டர்னி லேண்டிங். ஆல்டர்னி லேண்டிங் பயங்கரமா இருக்கு. இதோ பனி பிரதேசத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. வந்தாச்சு நம்ம ஏரியாக்கு. ஆமா, நாங்க ஆஸ் யூஷுவல் வர அதே ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது பேர் என்ன பார்க் இது? ஜில்மன் பார்க். ஜில்மன் பார்க். வந்து குழந்தைங்க எல்லாம் சர்க்கிட் இருப்பாங்க பாருங்க, பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். ஆல்ரெடி குழந்தைங்கலாம் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம். ஈஸ்வரா தூங்கிட்டாரு வீட்டுல இருந்து இங்க வர்றதுக்குள்ள. வீட்லயே ஒரே ஆட்டம் இதுக்கு போகணும்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்ச நேரம் வந்து அவரை விளையாட விட்டுட்டு போகலாம், ஏன்னா சீக்கிரம் இருட்டிடும் வேற. ஆல்ரெடி 4:30 ஆயிடுச்சு. ஒரு 5:30 பேக்ல போட்டு நீங்க உள்ள போறோம். ஐயோ என்ன இப்படி கிடக்கு இந்த ரோட காணோம், ரோடே காணும். பாருங்க, வெறும் ஸ்னோ தான் இருக்கு. இந்த ஏரியால சுத்தமா கிளீன் பண்ணல போல. அதாவது பார்க்கோட பார்க்கிங் ஏரியாவை, எங்க பார்க்கிங் ஏரியா இருக்குன்னே தெரியல. எல்லாரும் அப்படிதான் குத்து மதிப்பா நிறுத்திருக்காங்க. ஹோண்டா ஃபிட்லாம் வந்து நிக்குதுப்பா. ஆமா, சி வின்டர் டயர் போட்டா நீ பயப்படாம வந்து நிறுத்தலாம். எப்படியா வெளில வந்துரும், இல்லனா எதையாவது போட்டு வெளில எடுத்துடலாம். கட்டா ஏதோ ஓடி போய் தூக்கிட்டு வந்து நம்ம ஊர்ல லோடு வண்டி போவாங்க, அது மாதிரி எடுத்தோம். பிறந்தாச்சு, கீழே பாருங்க காலை வச்சா. ஈஷா காத்தடிக்குதுடா. ஓ மை காட். ஓ இட்ஸ் ஈஷா பயங்கரமா காத்தடிக்குது. இதெல்லாம் அந்த பிள்ளைய வர தூக்கிட்டு போறாங்க. நடந்து வர்றதே பனிஷ்மெண்டா இருக்கு. ஈஷு இதான் பாத்வே, இங்க வா. ஸ்னோ பேஞ்சு முடிஞ்சு காத்து பயங்கரமா அடிக்குது. காட்டு ரியான், காட்டு தாங்குறானா? அச்சு இஸ் ஓகே, அவன் காதெல்லாம் கவர்டு. ஃபேஸ் மட்டும் பாவம் பிள்ளைக்கு வரைச்சிரும். எனக்கே குளிருது. You can start anywhere. அம்மா செம்ம ஸ்னோ. இங்கே பாருங்க சுற்றி எப்படி இருக்கு இந்த ஏரியான்னு. Oh my god, கையே விரைக்குது. காத்தடிக்கிறது தான், பயங்கரமாக காத்தடிக்குது. எப்படி நடந்து போறோம்.
டாடி அவனை கொடுத்துட்டு நீ வேணா கீழே போ. இவனுக்கு நேரம் ஸோ ஷிஃப்ட் சேஞ்ச் அவர்கிட்ட விட்டுட்டு இப்போ நான் ஈஸ்வர் கிட்ட போயிட்டுருக்கேன். இங்கே வா இங்கே. ஐயோ இன்னொரு ஐயோ மரத்தில் இடிச்சுக்கிட்டான் அந்த பையன். காத்தடிச்சு எப்படி ஸ்னோ பறக்குது பாருங்க. ஐயோ அந்த பையன் தறிக்கிட்டு விடுறானே. ஈஷா அவனோட ஸ்லைடையும் சேர்த்து தூக்கிட்டு வரான். டயர்டாயிட்டார், நடுப்புற படுத்துட்டாரு, டயர்டாயிடுச்சு. வாங்க வாங்க வாங்க. அங்க இருந்தே கூட நீ போலாம், அங்க இருந்தே கூட போலாம். ஓகே அதுக்குள்ள அங்க செட்டு போட்டுட்டு யார்கிட்டயோ கதை பேசிட்டு இருக்காரு. போங்கடா இங்க இருந்து. 3, 2, 1, go. Oh, careful. சொன்ன போய் மரத்துக்கிட்ட போயிட்டான். செம்ம ஸ்னோவா இருக்கு. கேர்ஃபுல்டா, காலை முன்னாடி நீட்டிக்கோ, காலை நீட்டி உட்காருடா. இருக்கான எல்லா பசங்களும் விளையாண்டுட்டு தான் இருக்காங்க இன்னும். பாருங்க, இவனும் வந்து ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு வர மாட்டேங்கிறான். கேர்ஃபுல், வா போலாமா? சரி, 1 more பண்ணிட்டு வாங்க. வே எங்க இருக்குன்னு பார்த்து பண்ணுடா, இங்க வச்சா போவாது.
பண்ணி தான் போகலாம். Funny, macam. வாங்க ஏறி போகணும். இவ்வளோ மேலே ஏறணும். இப்போ அடிக்கிற ஸ்னோவில் அம்மா ஏறி வர்றதுக்கே முடியல. ஒருத்தன் கீழே விழுந்து மறுபடியும் சறுக்கிட்டு போயிட்டான். வாடா முடியலை. குளிரில் ஏறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. வரியாடா? திருப்பி விழுந்து ஓடி போயிடாதவா? எப்படி புயல் காத்து அடிக்குது. இட்ஸ் ஓகே. வா, எவ்வளோ டீப் இருக்கு பாருங்க. No, it's like all the way. ஆமா. பாருங்க கார் பார்க்கிங் கிட்டே. எச்சு பார்த்து நடந்து போயிங்க. வா, இந்த வழியிலே வா, இந்த வழியிலே நடந்து போ. இப்படி வா, இங்க வா. இதுல நடந்து போயிருக்காங்க பாரு எல்லாரும். அதுல போ, இங்க போ, இதுல போ. பார்த்துவே அந்தாண்டெல்லாம் பாருங்க. அவன் பாட்டு கண்ணாப்புனா நடந்து போறான். ஸ்னோ இருக்கிறதுனால எது எங்க இருக்குன்னு தெரியல. வந்தாச்சு. இப்போ கார் கிளம்பணும் இந்த ஏரியா விட்டு. ரோடு வந்து டாட்மவுத்தில் எப்படி இருந்துச்சு டவுன் டவுனில், இங்கே பாருங்கள் ஓரளவு வந்து கிளியராகவே இருக்குது. ரோடு நல்லாவே க்ளீன் பண்ணிட்டாங்க. ஏதோ ஒரு ரீசனுங்க, இந்த கோல் ஹார்பரும் இந்த போர்ட்லாண்ட் ஹில்ஸும் எப்பவுமே க்ளீனாக இருக்கும். என்ன ஸ்னோ பெஞ்சாலும் ஏதோ சம்திங் அது எவனோ பெரிய ஆள் இருக்கான் போல் இருக்கு இந்த ஏரியாவில். இந்த ஏரியா மட்டும் எப்பவுமே இப்போ கூட லைட்டாக ஸ்னோ பெஞ்சா கூட டப்புன்னு க்ளீன் பண்ணிடுறாங்க. அதுதான் இங்கேயும் வந்து நிறைய பேர் இந்த குரூப்ல பேசி கேட்டிருக்கேன். என்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய ஆளுங்க இருக்க ஏரியா மட்டும் டக்குன்னு பண்ணிடுவாங்களாமா. இந்த எம்எல்ஏ எம்பிஸ் இருக்க ஏரியா மட்டும் ஃபர்ஸ்ட் அங்க இருந்தா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்க நடக்கிற மாதிரி இங்கேயும் அப்படியே இருக்கு. பிரிட்டிஷ் ஏற்படுத்தின சிஸ்டம் தான்ப்பா நம்ம ஊர்லயும். இந்த எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் அதே மாதிரி தான் இங்க எம்எல்ஏ எம்பி கவுன்சிலர் பிஎம். ஸோ இந்த ஊர்ல எல்லாமே சேமஸ் வாட் இந்தியா அந்த மாதிரி தான். ஸோ வந்து பயங்கரமா பாலிடிக்ஸ் நடக்கும். ஸோ எங்கள் ஏரியா நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ டாட்மவுத்தில் இருந்து அப்படியே மிதந்து வந்தோம். நவுந்து ஸ்லிப்பரியாக இருந்துச்சு ரொம்ப. இங்கே கொஞ்சம் பரவாயில்ல, ஃபாஸ்ட்டாகவே போக முடியுது. பண்ணிருக்காங்க வால்மார்ட்ல. யா, அப்படியே நம்ம கோல் ஹார்பர் கிட்ட இருக்க வால்மார்ட்டுக்கு வந்தாச்சு. ஒரு சின்ன வந்து ஃப்ரீசர் மட்டும் கிடையாது எப்பவும். அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ்ங்க. மில்க் இட்ஸ் ஓகே, அதெல்லாம் தான் நமக்கு லோக்கல்ல இங்கே கிடைக்குது இல்லை சொல்கிறேன். மில்க் இல்லை, அது ஒரு மைனஸ். இல்லை மில்க் எக் இல்லை, அவசரத்துக்கு அதை எடுக்க முடியாது. ஸோ வால்மார்ட்டில் ஷாப்பிங் முடிச்சுட்டு டேவை கம்ப்ளீட் பண்ண வேண்டியது தான். நல்ல வா, இப்படி போ. ஸ்னோ கரைஞ்சிச்சுன்னா இதான் நிலமை. பூச்சி வச்சிருக்காங்க பாருப்பா. வால்மார்ட் பார்க்கிங் இப்படி தான் பண்ணுவாங்க. இவ்வளோ ஹைட்டா? ஆமா, ரோடு ஃபுல்லா ஐஸ் ஆகி போச்சு வேற. ஆமா, கொடுமையே. வெளில பயங்கரமா குளிருது, கையெல்லாம் வலிக்கிற அளவுக்கு. இப்ப காலையில பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்னோவில் ஃபுல்லாக நம்ம விளையாண்டு மறுபடியும் ஸ்னோலாம் பேஞ்சு பேட்டியோ ஃபுல் ஆயிடுச்சு. சேரு எல்லாம் வந்து ஃபுல் ஆயிடுச்சு. ஸ்னோமேன் மட்டும் நின்றுட்டுருக்கார். ஸோ ஸ்னோமேனுக்கு கண்ணு மூக்கெல்லாம் வைக்க போகிறாராம். லைட்டாக அழுத்துறா, ஸ்னோமேன் விழுந்துட போகிறாரு.
அந்த ஸ்னோமேனுக்கு One eye. கேர்ஃபுல். உன் க்ளவுஸ் அவரை ஹிட் பண்ணுது. அச்சச்சோ. One eye fell. சரி எடுத்து வைங்க, பரவாயில்ல. Nose? You can still see, right? Yeah, he can still see. I'm sorry I got in the way for the video. So, Yay, it's snowman ready. let's see if the M&M stay until this day ends. Okay. Then they look so. They like you guys. Like, what is going on? How could I see? ஸோ எங்களோட டே எப்படி போச்சுன்னு பார்த்துருப்பீங்க. வந்து ஒரு வின்டர்னா இப்படி தான் 5 மணிக்கே இருட்டிடும் வெளியில். ஸோ வந்து எங்களோட வின்டர் டே டிப்பிக்கலி இப்படி தான் போகும். இன்னும் வந்து ஆக்சுவலாக எங்கள் ஸ்னோலாம் கம்மியாக இருக்குது. கனடாவில் மற்ற பாட்டிலலாம் ஸ்னோ ரொம்ப அதிகமாக இருக்க இடத்துலலாம் லிட்ரலாக ஒரு சின்ன டிப்ரெஷன் இருக்கும் வின்டரில். கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி இருட்டிலே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எங்களோட வின்டர் டே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Let's meet in another good video. Until then, bye from You should. Tamil. Sauji. Yum.